boat juicer drink. ஸோ இந்த ஒரு ஜூஸ் வந்து ஏன் நான் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ நம்மளுடைய வேலையாக தானே ரிவ்யூ தானே. ஸோ லஷ் லிச்சி, ஸோ இதோடைய ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா லஷ் லிச்சி. இதுக்கு முன்னாடி நான் இந்த ஜூஸ் வந்து குடிச்சிருக்கேன். பட் இந்த ஜூஸ் வந்து ஆக்சுவலாக எப்படின்னா, இந்த ஜூஸினுடைய ஒரு இதுவே வந்து பெரும்பாலும் ஜூஸ் கிட்ட இருக்கிற ஒரு இதுவே வந்து பார்த்திங்கன்னா கூலிங்கில் இருக்கும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கூலிங் இல்லாமல் இருக்கும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எது பிடிக்கும்? கூலிங்காக இருக்கும்போது ஒரு ட்ரிங்க் பிடிக்குமா, இல்லை கூலிங் இல்லாமல் இருக்கும்போது வந்து ஜூஸ் குடிக்க பிடிக்குமா? பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேப்பர் போட் ஸ்விங் ஜூஸர் ட்ரிங்க்கை வந்து நீங்கள் கூலிங்கோடு குடித்தா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதோடைய இன்னொரு ஃப்ளேவர் ஆரஞ்சு பல்ப் ஆரஞ்சு, அது அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு பேப்பர் போட் ஸ்விங் ஜூஸர் ட்ரிங்க் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு, லஷ் லிச்சி வந்து கூலாக இருக்குது இப்போது. ஸோ குடிச்சிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி 64, கார்போஹைட்ரேட் 16 கிராம், சுகர் 15 கிராம், ப்ரோட்டீன் ஃபேட் ரெண்டுமே 0 தான். 10 ரூபா தான் ஒரு பேப்பர் போட் வந்து 10 ரூபா தான். 150 ml இது பேக்கேஜ் வந்து 150 ml. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுடைய பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய பேக்கிங்கே வந்து ஒரு மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் நான் ஆக்சுவலாக இதை வாங்கி ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேப்பர் போட் ஸ்விங் ஜூஸர் ட்ரிங்க் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பு கொடுத்துருப்பாங்க திறக்கிறதுக்கு. நல்லா நீட்டாக பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, நீட்டாக இருக்கும். பட் அந்த ஃப்ளேவர் லிச்சி ஃப்ளேவர் தான் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த லிச்சி ஃப்ளேவர் வந்து லிச்சி வந்து தொண்டையில் ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்கும். அது நீங்கள் இந்த ஃப்ளேவர் குடித்தா தான் தெரியும். இந்த பேப்பர் போட்டுடைய அந்த ட்ரிங்கை குடித்தா தான் தெரியும். பல்பி ஆரஞ்சு நான் குடிச்சிருக்கேன், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எகெயின் அந்த இது வாங்கினேன் அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லஷ் லிச்சி வந்து ஒரு மாதிரி தொண்டையில் கரகரப்பாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கூலிங்காக குடிக்கும்போது தான் நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து எந்த கூலிங் இல்லாமல் குடிக்கும்போது இது வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ட்ரிங்கை. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி தான். நீங்கள் வெயிலில் போயிட்டு இருக்கும்போது பயங்கர ஸ்வெட்டாக இருக்கும், பயங்கரமாக வேர்த்து ஊற்றும். அப்போ வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வந்து இது வந்து ஒரு ஒர்த்தான ஜூஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பேப்பர் போட் ஸ்விங் ஜூஸர் ட்ரிங்க் இதெல்லாம் வந்து எல்லா பேக்கரிலையுமே கிடைக்கும், எல்லா கடையிலுமே கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா ரிவ்யூ வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த வாரம் வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.